Hi guys, வணக்கம். Welcome to my channel. பாருங்க, first of all the BoAt நான் அந்த ஹெட்ஃபோன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். பர்ச்சேஸ் பண்ண டேட் வந்து 5th May 2021. பட் 6 months யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டு இந்த BoAt என்ன ப்ராப்ளம்னா, ஃப்ளிப்கார்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் this is the BoAt my headphones, but நான் யூஸ் பண்ணுற மோச இந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து கிராக் ஆயிடுச்சு. இங்கே நான் என்ன சொன்னேன்னா, ஃபெவிக்விக் வச்சு அதை பேஸ்ட் பண்ணிட்டேன். பட் வியரிங் அப்படின்னா யூஸ் பண்ணுற மோச சரியாக ஸ்டிஃபாக இல்லை உட்காரதுக்கு ஹெட்டில். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த ஃப்ளிப்கார்ட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். BoAtோட எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டு சரியில்லை. ஸோ தட் நான் என்ன பண்ணேன்னா, இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி செக் பண்ணியிருக்கேன் அதோட வேரண்டி கார்டு இருக்கா இல்லையாண்டு. ஸோ ஐ காட் இட். பார்த்தேன், வேரண்டி கார்டு இருந்துச்சு. எடுத்து வேரண்டி கார்டு எடுத்து அந்த நம்பர் இருக்குது பிலோ, தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நம்பருக்கு வந்து நான் ஒரு மெசேஜ் போட்டேன். அப்போ எனக்கு வந்து அந்த வேரண்டி கார்டு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கடுத்து அவங்க எனக்கு ஒரு லிங்க் ஷேர் பண்ணாங்க. அந்த லிங்க்கில் நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணது பாருங்கள், ரோட்டல் லேப்டாப்பில் இந்த BoAt கம்பெனி தான். இந்த ப்ராடக்ட்டு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் டெலிவரி ஆனது வந்து May 5. ஸோ வாங்கி கரெக்டாக ஒரு 6 months தான் ஆகுது. பட் ப்ராடக்ட் வந்து அம்முட்டு நினச்ச மாதிரிலாம் இல்லை ஃபஸ்ட் திங். ஸோ தட் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன். டிக்கெட் BoAtக்கு கிளைம் பண்ணேன். ப்ராடக்ட் இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, ஹெட் பேண்டு வித் வந்து ப்ரோக் ஆயிடுச்சு அண்டு பண்ணியிருக்கேன். ஸோ கேர்ஃபுல்லாக வாங்குகிற மோச BoAt இல்லை எது இந்த கம்பெனி இருந்தாலும் ஸோ கொஞ்சம் யோசித்து வாங்க, ரெடி பண்ணுங்க. ஸோ தட் நம்ம போட்ட காசுக்கு கொஞ்சம் வேல்யூபுளாக இருக்கும். பாருங்கள், நான் போட்டது வந்து அமௌண்ட் 999. அப்போது வந்து ஆஃபர் இருந்துச்சு. இப்போ அந்த ப்ராடக்ட் வேல்யூ 1499. ஸோ அமௌண்ட் காசு போடுறதுனால கொஞ்சம் யோசித்து வாங்குறதுக்கு ரெடி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் நான் அந்த டிக்கெட் கிளைம் பண்ணிட்டேனாக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அதோட ப்ரொசீஜர் இப்படி என்னான்ட்டு. அது வரைக்கும் until then, bye. Please subscribe my channel if you like this video. Bye.